இதுவே ஜாஸ்தியான வெயில் தான் உங்களுக்கு. இது மோடம் போட்டுருக்கு சார். இல்ல வெளிச்சமே பெரிய ஆக்சுவலி ஆமா இப்ப நான் சில நினைக்கிறாங்க 10 வருஷம் கேரண்டி கொடுக்குறேன் நான். அதே மாதிரி இப்போ உங்களோட சேனல்ல இருந்து வர்றவங்களுக்கு பார்த்தேன். பட் ஆனா கன்ஃபார்ம் நம்ம இது வந்து நம்ம சால்ட் வாட்டர் கூட பயன்படுத்திக்கலாமா? தாராளமா பண்ணலாம். சால்ட் உள்ளுக்குள்ள போகும்போது ரொம்ப நாள் இருந்து அது அரிச்சு ஒரு நாள் நீங்க வந்து ஹீட்டிங் ஆன வாட்டர் வந்து பாத்தீங்கன்னா 3 days பேக்கப்ல இருக்கு சார் உங்களுக்கு. இப்போ ஊட்டி நீலகிரின்னு போயிட்டோம் அப்படின்னா முக்காவாசி நேரம் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்க மாதிரி. கண்டிப்பா. அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் எப்படி சார்? 50 வாட்ஸ் பேனல், 100 வாட்ஸ் பேனல், 75 வாட்ஸ் பேனல், 120 வாட்ஸ் பேனல். அதை மேக்கப் பண்றதுக்காக செராமிக் கோட்டிங் சொல்லி தான் பண்ணுவாங்க. பண்ணக்கூடாது ஆக்சுவலி. ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே சகட் மேடிக் இந்த வீடியோல இங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம நார்மல் வாட்டர் ஹீட்டரா இருந்தா சர்டன் டிகிரி ரீச் ஆனதுக்கு அப்புறம் அது கட் ஆஃப் ஆயிரும். எஸ் நம்ம இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர்ல எப்படிங்க? இது நல்ல கேள்வி சார். அதாவது வாட்டர் டேங்க் வந்து 5 feet மேல இருக்கணும். பட் இப்போ வந்து அந்த நெசசரி தேவையில்லைங்க. நம்மளோட இது வந்து 3 mm பண்றோம். சரிங்க. ஸோ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா 0.2 mm 0.5 mm தான் பண்ணுவாங்க. மினிமம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா 30 ரூபா உங்களுக்கு சேவ் ஆகும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு சேனல் நம்ம MKG. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நல்ல நாள் ஆமின்னு சொல்லி நான் ஏற்கனவே வேண்டி விரும்பி கேட்கிறேன். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன் அப்படிங்கிறத பின்னாடி இருக்க போர்டே உங்களுக்கு சொல்லிடும். இதுக்கு முன்னாடி ஒரு சோலார் வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் எங்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, பிரதர் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோவாக போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அதோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு எந்தெந்த வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மெயினாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே நீங்கள் பார்க்கலாம் சோலார் வாட்டர் ஹீட்டர் ஃபுல்லாக பாக்ஸஸாக எவ்வளோ அடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத, இதோடைய ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய ஃபைனல் அவுட்புட். ஸோ இதில் வந்து இவங்க வந்து என்னென்ன விதமான சோலார் வாட்டர் ஹீட்டர்ஸ் டீல் பண்ணிருக்கிறாங்க, அதனுடைய பலன்கள்லாம் என்ன, அதனுடைய ப்ரைஸஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிற தாராளமாக வீடியோக்குள்ள வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை டிங் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் ஆகட்டும் போஸ்ட் ஆகட்டும் எல்லாமே டக்கு ப்ரொஃபைல் வந்திருக்கும். பார்த்தா வரைக்கும் நம்ம ஃபேஸ்புக் பேஜும் இன்ஸ்டாகிராம் பேஜும் லிங்க் நான் கொடுக்குறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக நம்ம ப்ராடக்ட்டை பற்றி ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இது சாரோட வீட்டில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காரு. இது என்ன மாடல், இதை பற்றியெல்லாம் எப்படி என்ன இதுங்கிற சார் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வணக்கம் சார். இது வந்து ஸ்ரீ சோலார்ன்ற கம்பெனிலேருந்து பண்ணுறாங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா PCO டைப்னு சொல்லுவோம், நம்ம பவுடர் கோட் எடுத்தது. சரி, 20 வருஷம் வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்காங்க. மினிமம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா உங்களுக்கு சேவ் பண்ணும் உங்களுக்கு. இப்போ இது பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பழைய இதாக டைப்பாக இருக்குது சார். இது ஆக்சுவலாக இன்ஸ்டால் பண்ணி எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க சார்? சார் இது பார்த்தீங்கன்னா இப்போ 6 வருஷம் ஆயிடுச்சு சார். இப்போ புதுசாக உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுறதை விட உங்களுக்கு வந்து போட்டு நமக்கு நல்லா ரன்னிங் ஆகிட்டு இருக்கிறத வந்து காட்டுறதுக்காக தான் சார் உங்களுக்கு இந்த காமிச்சு வந்தேன். இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக எவ்வளோ கெப்பாசிட்டிங்க சார்? இது வந்து 150 லிட்டருங்க சார். இது 150 லிட்டர்ஸ். இது இந்த டியூப்லாம் பார்த்தீங்கன்னாக்க 3 லேயர் டியூப்ங்க சார். இது மேலே ஒரு டியூப் வரும், அதுக்கு உள்ளார ஒரு டியூப் வரும், அந்த உள்ளார டியூப்புக்குள்ள வந்து ஒரு காப்பர் கோட்டிங் ஒன்று கொடுத்துப்பாங்க சார். ஸோ அதை தான் நம்ம 3 லேயர் டியூப்னு சொல்லுவோம். அது ஆக்சுவலாக இதே மாதிரி ப்ராடக்ட் தான் நம்ம இப்போ அங்கேயும் பார்க்க போகிறோமா சார்? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா SS மாடலுங்க சார். இது ஸோ இது வந்து பவுடர் கோட்டடு. பவுடர் கோட்டடு நம்ம அங்கே பார்க்க போகிறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஆமாம் சார். எது சார் பெஸ்ட்டாக இருக்கும் இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டுக்கு? இல்லை சார், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா SS மாடல் நல்லா போகும். ஸோ அதை விட இது காஸ்ட் வைஸாக ஒரு 700 ரூபாய் கம்மியாகும் சார். 100 லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரூபாய் இருக்கும். 150 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 1200 கம்மியாகும். ஸோ லிட்டருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கெப்பாசிட்டி தகுந்த மாதிரி கம்மியாகும். ஸோ வேற ஒன்றும் இல்லை. ஸோ மேலே இருக்க அந்த டேங்க் மட்டும்தான் உங்களுக்கு SS மாடல் இன்னர் மாடல் வரும். ஸோ SS மாடல் போயிட்டோம் அப்படின்னாக்கா இன்னர் அவுட் ரெண்டுமே வந்து SS மாறும். ஒரு சிலவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி இருக்கும், ஒரு சிலவங்க வெறும் போர் தண்ணி மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. ஆமாம் சார். ஸோ அந்த மாதிரி போர் தண்ணி இல்லை சப்ப தண்ணியெல்லாம் பயன்படுத்தும் போது இது உள்ளுக்குள்ள ஏதாவது இஷ்யூஸ் அந்த மாதிரி வரும்? கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம ஊரை பார்க்கும்போது சிறுவாணி தண்ணியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சிலர் வந்து RO சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஒரு ப்ராப்ளம் வராது. ஆனால் நம்மளோட இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் போர் தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சால்ட் வாட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்ல தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறோம்னா உள்ள வந்து SS மாடல் ஒன்று பண்ணுறோம், அது போய் GS சீட்னு ஒன்று பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா GS சீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 mm திக்னஸில் பண்ணுறோம். சரிங்க. ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு லைஃப் ஜாஸ்தியாக வரும். ஸோ மற்றதுக்கு நம்மளுக்கு என்ன ஒரு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இது வந்து 3 mm பண்ணுறோம். சரிங்க. ஸோ மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா 0.2 mm 0.5 mm தான் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அதோட திக்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். சரிங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா செராமிக்ஸ் கோட்டிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இது பண்ணமாக்க உடம்புல வந்து ஒரு வகை ஸ்கின் அலர்ஜி வரும். இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா அந்த திக்னஸ் வந்து கம்மியாகும் போது அவங்களோட லைஃப் டைம் வந்து கம்மியாயிடும். அதை மேக்கப் பண்ணுறதுக்காக செராமிக் கோட்டிங்னு சொல்லி தான் பண்ணுவாங்க. பண்ணக்கூடாது ஆக்சுவலி. சரி சரி. அதுக்காக தான் நம்ம வந்து திக்னஸ் ஜாஸ்தி பண்ணிட்டு இந்த இது பண்ணுறோம். நம்ம வைக்கிறதுக்கு கம்பல்சரியாக இந்த மாதிரியான செட்டப் தான் நம்ம வச்சானுமா சார்? கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த மாதிரி செட்டப். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்தது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் மாடல்னு வச்சுக்கோங்களேன். சரிங்க. ஸோ அதுக்கு பின்னாடி இப்போ உங்களுக்கு காட்டுறேன் வந்து ஷார்ட் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கைப்பிடி செவருன்னு சொல்லுவாங்க இதை. ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 2.5 feet அல்லது 3 feet வரும். ஹைட்டு வந்து மினிமம் வந்து 5 feetக்கு மேலே இருக்கணும்.
ஓ அதாவது வாட்டர் டேங்க் வந்து 5 ஃபீட்டுக்கு மேலே இருக்கணும். பட் இப்போ வந்து அந்த நெசசரி தேவையில்லைங்க. சரிங்க. இப்போ நம்ம அந்த மாடல் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த 3.5 ஃபீட்டுக்கு கீழேயே வந்து உங்களுக்கு டேங்க் எல்லாமே வந்துடும். எங்கள் வீட்டில் தொட்டி வச்சிருக்கிறோம். அந்த பண்ணியிருக்காங்க இல்லையா சார்? ஆமாம், அந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் வச்சிருக்காங்க. மொட்டமால் எப்படி அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாண்டெல்லாம் இல்லாமல் சும்மா சின்னதாக பெட்டு போட்டு சும்மா இது வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்துதா இருந்தால் இந்த செட்டப்புக்கு எப்படி சார்? ஓகே, கண்டிப்பாக சார். அந்த மாதிரி இருக்க எல்லார் வீட்லையுமே வந்து கைப்பிடி செவர் கட்டியிருப்பாங்க சார். ஸோ அதுலேயே இந்த டேங்க்லேயே நீங்கள் இந்த ஹைட்லேயே நீங்கள் டேங்க் வச்சுட்டு இதுக்கு கீழே வந்து நம்ம சோலார் டேங்க் வச்சிடலாம். இந்த இது பண்ணணும்னாவே உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு 5,000 to 7,000 தேவைப்படும் உங்களுக்கு. தேவைப்படுதுங்க சார். ஸோ அந்த நெசசரி இப்போ தேவையில்லை. இபி ப்ரொவிஷன் இதுலேயே இருக்குங்க சார் உங்களுக்கு. இபி காயில் கொடுக்குறது. சரிங்க சார். பட் நான் இது வரைக்கும் இது இபி காயில் கொடுத்ததே கிடையாது சார் நமக்கு. நம்ம வீட்டில் வந்து 4 பேர் இருக்கோம் நம்ம. சரிங்க. ஸோ அது போக அடிஷனல் 2 பேர் அப்பப்போ கெஸ்ட் வருவாங்க. அவளை எல்லாருமே நம்ம குளிச்சாலும் கூட உங்களுக்கு வந்து ஹீட்டிங் காயில் இது பண்ற மாதிரி தேவைப்படாது. அந்த அளவுக்கு ஹீட்டிங் இத ப்ரொடியூஸ் ஆகுது. உங்களுக்கு ஈபி காயில்னா நம்ம கரண்ட்லயும் வேணும்னா பண்ணிக்கலாம். எப்பவுமே இந்த இதே டெம்பரேச்சர் இருக்காது. ஸோ இயர்லியே பார்த்தீங்கன்னா ஒரு 20 டேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ் ஃபுல் க்ளவுடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் கூட உங்களுக்கு தண்ணி தேவைப்படும் இல்லையா, அப்போ இந்த ஹீட்டிங் காயில் ஆன் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போ இருக்கிற இந்த கிளைமேட் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல மோடம் போட்டுருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. ஆமாம் சார். ஸோ இந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்துக்கு எப்படி சார் இது நமக்கு சோலார்? அது எல்லாருக்கும் இந்த சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்ல வந்து இதுவே ஜாஸ்தியான வெயில் தான் உங்களுக்கு. இது மோடம் போட்டிருக்கு சார். இல்லை வெளிச்சமே பெரிய ஆக்சுவலி ஆமாம், இப்போதான் நான் சில நினைக்கிறாங்க இந்த மோடமான வெயிலே வந்து இதுக்கு ஜாஸ்தியான வெயில் தான். அப்படிங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் 60 to 70 டிகிரி வரும். இந்த இதை நீங்கள் லேசாக தொட்டு பார்த்தாலே தெரியும் அந்த ஹீட் உங்களுக்கு அப்சர்வ் பண்ணுவீங்க. நல்லா ஹீட்டாக இருக்குது. இதுதான் சார் உங்களுக்கு. ஸோ அந்த அளவுக்கு இதில் ஹீட்டிங் ப்ரொடியூஸ் ஆகும். ஏன்னா இது வேக்கம் டியூப். இது சரி, இந்த வேக்கம் டியூப் சிலர் வந்துட்டு இது வெயிட் கம்மியானதில் போடுவாங்க. ஸோ அப்படி ஆகும்போது உங்களுக்கு சரியாக உங்களுக்கு ஹீட்டிங் ஆகாது. இதோட வெயிட் நீங்கள் வெயிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 2 கிலோக்கு மேலே வரும். ஸோ இது குவாலிட்டி நம்ம பண்ணுறதுனால தான் உங்களுக்கு ஹீட்டிங் ப்ரொடியூஷன் ஜாஸ்தியாக வருது. நம்ம நார்மல் வாட்டர் ஹீட்டர் இருந்தால் சர்டன் டிகிரி ரீச் ஆனதுக்கப்புறம் அது கட் ஆஃப் ஆயிரும். எஸ் எஸ். நம்ம இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் எப்படிங்க? இது நல்ல கேள்வி சார். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 70 to 80 டிகிரிக்கு மேலே ரைஸ் ஆகும். சரிங்க. உங்களுக்கு ஓவர் ஹீட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபில்லிங் ஆகிட்டே இருக்கும். ஓகே. ஸோ அப்போ உங்களுக்கு கோல்டு வாட்டர் வித் ஹாட் வாட்டர் மிக்சிங் ஆகிட்டே இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை சில ஊருக்கு போகிறாங்க அப்போ எடுக்காமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஹீட்டிங் ஜாஸ்தி ஆகும் இல்லையா, அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த வேர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது மூலியமா ரிலீஸ் ஆகிடும் வெளியில். ஓ ஹீட் அதிகமாச்சுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போயிடும். ஸோ ஹீட்டிங் ஆகிறது வந்து ரொம்ப லேஸான இதாக இருக்கும். ஓகே. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்த ஏர் விண்ட் மூலியமாக வெளியில் போயிடும். ஓகே. இது வந்து அப்ராக்சிமேட்டாக என்ன டிகிரிக்கு மேலே வரும்போது இது மேலே தண்ணி மேலே 80க்கு மேலே போகும்போது வெளியில் போயிடும். 80க்கு மேலே போகும்போது. ஆமாம், இது வென்டிலேட்டர்னு சொல்லுவாங்க. சரிங்க சார். இது கரெக்டாக நம்ம கொடுத்துறோம் நம்ம. ஓகே. இதுதான் இதோட இது. சரி சார். இப்போ இந்த மாதிரி செட்டப்பில் எப்படி சார் நீங்களே செட் பண்ணி கொடுத்துருவீங்களா, இல்லை நம்ம ப்ராடக்ட் மட்டும் கொடுத்துட்டோம்னா அவங்க அங்கே இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும்? இல்லை, 2 டைப் தான் சார். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நாங்களே வந்து செட் பண்ணோம்னா நான் பண்ணி தரோம். சரிங்க. அப்படி இல்லைன்னா இது ரொம்ப சிம்பிளான மேட்டர் தான். ஓகே. ஸோ அங்கே லோக்கலில் இருக்க எலக்ட்ரிஷியனை வச்சு ஃபிட் பண்ணி கொடுத்துடலாம். பண்ணிடலாம். ஆமாம். நாங்கள் எல்லாமே உங்களுக்கு வீடியோ நான் பண்ணி காமிக்கிறோம். ஓகே. ஸோ அது எப்படின்னு ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இது வந்து பவுடர் கோட்டட் மாடல். ஆமாம் சார். இது நம்ம கிட்ட என்ன ப்ரைஸ் சார் வருது? இது பார்த்தீங்கன்னா 12,600 ரூபாய் கொடுக்குறேன் சார் நான். 12,600. 12,600. 100 லிட்டர் சொல்கிறேன் நான். 150 இருந்துச்சுன்னா 14,600 கொடுக்குறேன் சார். ஓகே. ஒரு பெரிய மேட்டர் என்னன்னா 10 வருஷம் கேரண்டி கொடுக்குறேன் நான். மற்றவெல்லாம் 5 இயர்ஸ் தான் கொடுப்பாங்க, நம்ம 10 இயர்ஸ் கொடுக்குறோம். ஏதாவது இஷ்யூ ஏதாவது ஆச்சுனாலும் நம்ம எதுவாக இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவோம். பண்ணிடலாம். கண்டிப்பாக. இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 20-25 இயர்ஸ் வரும். ஓ ஆமாம். ஓகே. அந்த மாதிரி நம்ம கேரண்டியாக சொல்கிறது ஒரு 10 இயர்ஸ் நம்ம கொடுக்குறோம். நம்ம கம்பெனி வாரண்டியாக 10 இயர்ஸ் இருக்குது. இது எலக்ட்ரிக் கன்சம்ஷன் எவ்வளோ சார் பண்ணும்? நார்மலாக நீங்கள் பார்க்கும்போது 3 கிலோவாட் 2 கிலோவாட் போட்டு நீங்கள் ஹீட் பண்ணுவாங்க சார். சரிங்க சார். ஸோ ஒரு பக்கெட்டை ஹீட் பண்ணுறதுக்கே மினிமம் வந்து ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி 10 நிமிஷம் வரும். அப்படி பார்க்கும்போது 2 கிலோவாட் போடும்போது 2000 வாட்ஸ் சார் அது. ஸோ 2000 வாட்ஸ் எடுக்கும்போது ஒரு பக்கெட் தண்ணியை யூஸ் பண்ணுறதுக்கே ஹீட் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் போயிடும். ஒரு யூனிட். ஆமாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் 150 லிட்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 150 லிட்டர் நீங்கள் ஹீட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மினிமம் 2 கிலோவாட் யூஸ் ஆகும் சார் உங்களுக்கு. அப்போ 2 யூனிட் போகும் உங்களுக்கு. ஸோ 2 யூனிட்ல 3 யூனிட் உங்களுக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு சேவ் ஆகும். மினிமம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய் 30 ரூபா உங்களுக்கு சேவ் ஆகும். இதனோட இன்லெட் எங்கே சார் இருக்கு? சொல்கிறேன் சார். இது வந்து அவுட்லெட் சார். இது இந்த இடம் வந்து அவுட்லெட். ஆமாம் சார். இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற பைப்பு. இதுக்கு தான் வீட்டுக்கு போகிற பைப்பு. சரிங்க. இந்த இதுதான் ஹீட் உங்களுக்கு இதாகும். சரிங்க. இன்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது சார். ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருக்குது பாருங்கள்.
இன்லெட் வந்து இங்கே கீழே இருக்கும். சரிங்க. கீழே கொடுத்து நம்ம எப்பவுமே மேலே வரும். சுடுதண்ணி எப்பவுமே மேலே இருந்து தான் எடுப்பாங்க. பட் ஆனால் கன்ஃபார்ம் நம்ம இது வந்து நம்ம சால்ட் வாட்டர் கூட பயன்படுத்திக்கலாமா? தாராளம் பண்ணலாம். சால்ட் உள்ளுக்குள்ளே போகும்போது ரொம்ப நாள் இருந்து அது அரிச்சு உள்ளுக்குள்ள அதுக்கு தான் சார் நம்ம வந்து உங்க ஜிஎஸ் சீட்டை வந்து பண்ணுறோம். நம்ம ஜிஎஸ் சீட்டு கொடுக்கறதுனால தான் அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திக்னஸ் அதனால ஜாஸ்தி பண்ணுறோம் நம்ம. சரிங்க சரிங்க சார். ஸோ அதனால உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. இதே நம்ம கிட்ட கமர்ஷியல் பர்பஸ் அவைலபிள் கண்டிப்பாக இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சிலர் வந்து 300 கேட்பாங்க, 500 கேட்பாங்க, 1500 கேட்பாங்க, 2000 இருக்கு. ஸோ அவங்க ஹோட்டல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அவங்களுக்கு லிட்டர் ஜாஸ்தியாக தேவைப்படும். ஆமாம் ஆமாம். ஸோ அவங்களுக்கு தான் ஜாஸ்தியாக தேவைப்படும். வீடுகளுக்கு வந்து 100, 150, 200, 250, 300 மோஸ்ட்லி 300 வரைக்கும் தான் போவாங்க. சரிங்க சரி. ஸோ அது வந்து 300லாம் யூஸ் பண்ணிங்கன்னா மினிமம் ஒரு 15 பேர் யூஸ் பண்ணலாம். ஒரு 100னா உங்களுக்கு 4 பேர், 4லேருந்து 5 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. 150 இருந்துச்சுன்னா 6லேருந்து 7 பேர் 8 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டியூரேஷன் இருக்குது. எங்கெங்க சார் பயன்படுத்தலாம் இதை? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, அது போக காட்டேஜ். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹில்ஸ்லாம் நிறைய அந்த ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி இருக்கலாம் ரெகுலர் ஆள் வந்து போயிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஊட்டி கொடைக்கானல் சொல்லும்போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. ஓகே சார். இப்போ நீங்கள் முன்ன சொல்லியது என்னன்னா இங்கே இருக்க இந்த கிளைமேட்டுக்கு இந்த சூடே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக ஊட்டி நீலகிரின்னு போயிட்டோம் அப்படின்னா முக்கால்வாசி நேரம் இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்க மாதிரி. கண்டிப்பாக அங்கே இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி சார்? சார் இங்கே இப்போ நம்ம ஊட்டியில் பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் நிறைய காட்டேஜில் நம்ம போட்டிருக்கோம். சரி. உடம்பு சுடுற அளவுக்கு ஹீட் தேவைப்படாது இது. சரிங்க. ஸோ ஜஸ்ட் சன் ராக்ஸில் தான் இது ஒர்க் பண்ணுறது. ஸோ அது மூலிமா உங்களுக்கு லைட்டான வெயில் வந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ள ஒரு வெயில் வரும் இல்லையா, அந்த மாதிரி வெயில் இருக்கும்போதே உங்களுக்கு ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் இல்லாமல் இனி அடுத்து எஸ்எஸ்ல இருக்க மாடலும் நம்ம ஆக்சுவலி சாரோட ஷாப்பில் போய் பார்த்தலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு இது ஏன் எடுக்கணும்னு வந்தோம் அப்படின்னா சரி மோடம் போட்டுருக்கு, மழை வந்துருக்குள்ளே இதை ஷூட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னுக்கா வந்திருக்கோம். இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. அடுத்து அங்கே அப்படி போயிடலாமா சார்? ஓகே சார் வாங்க. இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ், அதாவது எஸ்எஸ் மாடல்னு சொல்லுவாங்க சார். ஸோ இன்னர் எஸ்எஸ் அவுட்டர் எஸ்எஸ் இருக்குது சார். இதில் பார்த்து செகண்ட் இன்னொரு மாடலே இருக்குது. இதில் அவுட்டர் எஸ்எஸ், இன்னர் வந்து சிஏஜி சீட்டில் போட்டு பண்ணுவோம். இதிலே 2 வகையாக இருக்குது. ஆமாம் ஆமாம். அந்த இன்னர் எஸ்எஸ்னா அது என்ன சார்? இப்போ அவுட்டர் எஸ்எஸ்னா இது எஸ்எஸ் ஓகே. இன்னர் எஸ்எஸ்னா அதாவது 2 டேங்க் இருக்குங்க சார் இதில். அதாவது இன்னர் டேங்க் ஒன்று, அவுட்டர் டேங்க் ஒன்று இருக்கும். சரி. கேப்பில் வந்து இன்சுலேஷன் பண்ணியிருப்போம் நம்ம, ஃபப்பிங் இன்சுலேஷன் சொல்லுவோம் நம்ம. சரிங்க. ஸோ அதை இன்னர் டேங்க் வந்து 2 டைப் அவங்க சொன்னேன் இல்லையா, ஜிஎஸ் சீட் ஒன்று, எஸ்எஸ் சீட் ஒன்றுன்னு சொல்லிட்டு. இது இந்த ராடெல்லாம் இருக்குல்ல சார், கம்பல்சரி இவ்வளோ ராட் இருந்தாகணுங்கிற ஒரு கண்டிஷனுங்களா இல்லை எப்படிங்க சார்? ராட் வேணும் நம்ம கம்மி பண்ணிக்கலாமா இல்லை? அதாவது 100 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10 லிட்டர் 10 டியூப் வேணும் சார் உங்களுக்கு. ஓகே. ஸோ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 8 நம்பர் வச்சுட்டு 10 டியூப் 100 லிட்டர்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அது கரெக்டானது. அது வந்து 80 லிட்டர் தான். அது 100 லிட்டர் அப்படின்னு சொன்னாங்க 10 டியூப் இருக்கும். அப்போ 150 லிட்டர்ஸ் நம்ம எடுக்கிற மாதிரி 15 நம்பர் வரும் சார். இது எஸ்எஸ் அப்படினால நம்ம போன பார்த்த பவுடர் கோட்டிங் விட இது கொஞ்சம் ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. எவ்வளோ சார் இதோட பிரைஸ்? இப்போ எவ்வளோ சார்? இப்போ நீங்கள் காமிச்சிருக்கிறது 100 லிட்டர். ஆமாம் சார், இதுக்கு 100 லிட்டர் சார். ஓகே. கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14,600 கொடுக்குறோம் சார் நம்ம. ஓகே. 14,600. 10 வருஷம் கேரண்டியோட கொடுக்குறோம் நம்ம. 10 இயர்ஸ் கேரண்டி. 10 இயர்ஸ் கொடுக்குறோம் நம்ம. ஆக்சுவலாக உங்களோட ஷாப்போட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா வர்ற கஸ்டமர்ஸ்க்குமே டீலர் பிரைஸ் தான் கொடுப்பீங்க. கண்டிப்பாக. அது உங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி. உண்மை சார். இப்போ நீங்கள் சொல்லிட்டு இந்த பிரைஸ் அதே மாதிரி தானுங்களா? ஆமாம் சார், கண்டிப்பாக. அதே மாதிரி இப்போ உங்களோட சேனல்லேருந்து வர்றவங்களுக்கு பார்த்தா 1000 ருபீஸ் லெஸ் பண்ணிட்டு 13,600 கொடுக்குறேன் சார் நான். ஓ. ஸோ எல்லாத்துக்குமே இப்போ ஏன்னா இப்போ கடையோட ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வந்து டீலர் ப்ரைஸில் கஸ்டமருக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த இது மட்டும் வந்து டீலர் மட்டும் இல்லை, டைரக்ட் கஸ்டமருக்கு நம்ம டைரக்ட் டீலர் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆமாம் சார். ஓகே. அப்போ நம்ம சேனல் மூலிமா வந்தாங்கன்னா இந்த எஸ்எஸ்ல இருக்கிற 100 லிட்டர்ஸ் 13,600. 13,600. ஆமாம் சார். 10 வருஷம் வாரண்டி உள்ளது சார். 10 இயர்ஸ் வாரண்டி. ஆமாம், இதே 5 இயர்ஸ் சொல்லுவாங்க, நம்ம 10 இயர்ஸ் இதே நம்ம கொடுக்குறாங்க. ஓகே. ஸோ நீங்களுமே பார்க்கலாம் 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அந்த பொருளுடைய குவாலிட்டியில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத. இப்போ நம்ம சேனல் மூலியமாக வராங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து 13,600. ஆமாம் சார். ஆமாம். அந்த 13,600 வந்து இந்த ஒட்டுமொத்த செட்டை சேர்ந்து கொடுப்பீங்களா இல்லை வெறும் இந்த ட்ரம்முக்கு மட்டும்? நோ இல்லை சார், இது பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டாக தான். இந்த ட்ரம்மு, அதாவது டேங்க்கு, இந்த டியூப், வேக்கம் டியூப் வித் ஸ்டாண்டு, இது எல்லாமே ஃபுல் கிட்டாக வந்துடும். ஸோ அது போக உங்களுக்கு வந்து ஹீட்டிங் காயில் அடிஷனலாக வேணும் அப்படின்றவங்களுக்கு, அதாவது ஹில் ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னமாக இந்த ஹீட்டிங் காயில் மட்டும் அடிஷனலாக வரும் சார். இது ஸோ இது என்ன சார் ஆக்சுவலி ஹீட்டிங் காயில்? இது வந்து இபிலேருந்து ஒன்று கனெக்ட் பண்ணுறது. ஓ, லைன் கொடுக்குறக்கு. ஆமாம். நம்மளோட டேங்க்கில் பார்த்தீங்கன்னா சார் மினிமம் வந்து ஒரு நாள் நீங்கள் வந்து ஹீட்டிங் ஆன வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3 days பேக்கப்பில் இருக்குது சார் உங்களுக்கு. 3 நாள் நீங்கள் எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் 3 நாள் நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு நாள் என்ன டெம்பரேச்சர் இருந்துச்சோ அதே டெம்பரேச்சர் 3 நாள் கழிச்சு எடுத்தாலும் இருக்கும், மெயின்டைன் இருக்கும் சார். பரவாயில்ல, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி சார். சரி சார். இப்போ இது கூட அடிஷனலாக அந்த ஹீட்டிங் காயில் சொன்னீங்க இல்லையா? ஆமாம் சார். இது நம்ம அடிஷனலாக தனியாக வாங்கும்போது இது என்ன பிரைஸ் சார் வரும்? இது 950 ரூபா வருது சார். 950. ஆமாம். இது என்ன மெட்டீரியல் பண்ணது சார்? இது காப்பர் சார். இது காப்பரால் பண்ணிருக்கீங்க. ஆமாம். ஸோ இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பரால் பண்ணியிருக்காங்க.
உங்களுக்கு ஈவி கனெக்ஷனோட வேணும் அப்படிங்கிற போது இந்த மெட்டீரியல் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட காஸ்ட் வந்து 950 950 ரூபா வருது. ஆமாம் சார். இங்கே வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த வாட்டர் ஹீட்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. அது என்னங்கிற சார் சொல்லுவார். ஆக்சுவலாக டைம் டியூரேஷன் காரணமாக நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவில் வெறும் வாட்டர் ஹீட்டர் மட்டும் நாங்கள் வச்சிருக்கிறோம். சார் அடிஷனலாக வேறு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சார் வாங்க சார். பார்த்தீங்கன்னா சார் 150 AH பேட்டரி சார். ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து 120 AH பேட்டரி, 100 AH பேட்டரி, 40 AH பேட்டரி, 75 AH பேட்டரி. ஸோ எல்லா விதமான பேட்டரி இருக்குது சார். அது போக உங்களுக்கு பார்த்து 50 வாட்ஸ் பேனல், 100 வாட்ஸ் பேனல், 75 வாட்ஸ் பேனல், 120 வாட்ஸ் பேனல், 400 வாட்ஸ் பேனல் வரைக்கும் இருக்குது சார். இந்த பேட்டரியோடைய அப்ளிகேஷன்ஸ் எந்த வகையில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதோட ப்ரைஸஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனி ஒரு செக்மெண்ட்டாக நாங்கள் போடுறோம். இந்த மழை காலத்தில் தான் நிறைய பேர் வந்து கொஞ்சம் சுடுதலில் யூஸ் பண்ணலாம், அதிகமாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல் நினச்சிங்க அப்படின்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே சகட் மணிக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாத்தையும் டேக் டாடா பை சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்கள் அன்பு நண்பன் மோக்லி வரணுங்கண்ணோ.